இந்தியன் ரயில்வேஸ் தினமும் லட்சக்கணக்கான பேர் பயணம் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு மட்டும் சுமார் 650லேருந்து 700 கோடி அளவுக்கு வருமானம் வருது. இதை நம்புறது கஷ்டம் தான், ஆனால் உண்மை அதுதான். சரக்கு போக்குவரத்து மூலமாக தான் அதிகப்படியான வருமானம் இந்தியன் ரயில்வேக்கு வருது. இந்த அளவுக்கு வருமானம் வருதில்ல. ஆனால் ட்ரெயினோட ட்ராக்கை பார்த்துருக்கீங்களா? நிறைய ஜல்லிக்கற்கள் போட்டு வச்சுருப்பாங்க. இது இந்தியாவில் மட்டும் கிடையாது, சீனா, ஜப்பான், அமெரிக்கா எல்லா நாட்டிலுமே ரயில்வே ட்ராக் இப்படி தான் இருக்கும். இப்படி ஜல்லிக்கற்களை போட்டு வச்சு தான் சேஃபான மெத்தேடு. இந்த ஜல்லிக்கற்கள் இல்லைன்னா என்ன ஆகும்? இந்த கற்களுக்கு பின்னாடி இருக்க சயின்ஸ் என்ன அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனையும் கூடவே ரயில்வே ட்ராக் பற்றின இன்ஃபர்மேஷனையும் தெரிஞ்சுக்கலாம். நான் ஸ்னாப்சீ அகாடமிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். அடுத்து ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை பற்றி தான் பேச போகிறேன். இந்த கற்கள் எப்படி ரயில்வே ட்ராக்குக்கு வந்துச்சுன்னு பார்க்கலாம். இந்த கல்லுக்கு பேர் பேலஸ்ட்னு சொல்லுவோம். ஆனால் இந்த வார்த்தையை நம்ம ட்ரெயினுக்கு யூஸ் பண்ணல. பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி பெரிய சரக்கு கப்பலில் அதாவது கார்கோ இல்லாதப்போ காற்றடிச்சா பேலன்ஸ் இல்லாமல் கப்பல் கவுந்துரும். அதை தடுக்கிறதுக்காக கப்பலோட அடிப்பகுதியில் பெரிய பெரிய கற்களை வச்சு வெயிட் பேலன்ஸ் பண்ணுவாங்க. அப்படி பேலன்ஸ் பண்ணுற கற்களுக்கு பேர் தான் பேலஸ்ட். 1820 இங்கிலாந்தில் முதல் முறையாக ரயில்வே ட்ராக் போடும்போது சார்ஜ் ஸ்டீஃபன் ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணார். ஸ்டார்டிங்கில் வெறும் மண் தரையில் மரக்கட்டைகளை வச்சு தான் ட்ராக் போட்டாங்க. ஆனால் பல டன் வெயிட் இருக்கிற ட்ரெயின் வெயிட் தாங்காமல் மண்ணுக்குள்ளே புதைய ஆரம்பிச்சிது. மழை காலத்தில் சேத்துல வலிக்கு விபத்துகள் நடக்க ஆரம்பிச்சிது. அப்போ தான் ஒரு ஐடியா ஸ்டீஃபனுக்கு வந்துச்சு. கப்பலில் பேலன்ஸ் பண்ணுற கற்களான பேலஸ்ட் கற்களை ட்ராக்கு கீழே கொட்டினாங்க. அவரோட ஐடியா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுது. அந்த கற்கள் ஒன்றோட ஒன்று லாக் ஆகி ட்ரெயினோட மொத்த வெயிட்டும் தாங்கி நின்றுச்சு. 1820 பண்ண சிம்பிளான ஒரு மெத்தடு தான் 200 வருஷமாக இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். சரி, இந்த கற்கள் எப்படி இவ்வளோ பெரிய எடையை தாங்குது? ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் 24 பெட்டிகள், அதாவது 24 கம்பார்ட்மெண்ட் இருக்கும். ட்ரெயினோட மொத்த எடையை பார்த்தீங்கன்னா 4000லேருந்து 5000 வரைக்கும் இருக்கும். இது இல்லாமல் மணிக்கு 150 கிலோமீட்டர் வேகத்தில் போகும். டன் கணக்கில் இருக்கிற ட்ரெயின் இவ்வளவு வேகத்தில் போனால் எவ்வளோ ப்ரெஷர் கிரியேட் ஆகும் தெரியுமா? இதுக்கு பேர் டைனாமிக் லோடுன்னு சொல்லுவோம். இவ்வளவு எடையும் வெறும் 2 தண்டவாளங்கள் மட்டுமே தாங்க முடியாது. இங்கே தான் ஸ்லீப்பர்ஸ் ஹெல்ப் பண்ணுது. இங்கே ஸ்லீப்பர்ஸ் அப்படிங்கிறதை கான்கிரீட்டால் செஞ்சுருப்பாங்க. இரும்பு தண்டவாளங்களுக்கு இடையில் வச்சுருப்பாங்க. 2 தண்டவாளங்களுக்கு நடுவில் இருக்கிற கேப் இடைவெளி கரெக்டாக இருக்கணும். 1 மில்லிமீட்டர் கூட மாறக்கூடாது. அப்படி மாறி போச்சு அப்படின்னா ட்ரெயின் தடமுறன்றோம். இப்படி ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தண்டவாளங்களை இரும்பு கிளிப் போட்டு ஸ்லீப்பர்ஸ் கூடவே ஆட் பண்ணியிருப்பாங்க. ட்ரெயினோட மொத்த எடையும் பரவலாக கீழே இறங்குறதுக்கு இந்த ஸ்லீப்பர்ஸ் தான் ஹெல்ப் பண்ணுது. சரி, இந்த கான்கிரீட்டாலான ஸ்லீப்பர்ஸை நேரடியாக பூமியில், அதாவது மண்ணில் வச்சா என்ன ஆகும்? ட்ரெயின் போகும்போது உருவாகிற அதிர்வு வைப்ரேஷனால் இந்த கான்கிரீட் சுக்கு நூறாக உடஞ்சி போகும். இதை தடுக்கிறதுக்காக தான் பேலஸ்ட் கற்களை கொண்டு வராங்க. ட்ரெயின் கீழே இந்த ஜல்லிக்கற்கள் போடுறதுனால ட்ரெயின்லேருந்து வர 5000 டன் அழுத்தமும் ப்ரெஷரும் அந்த ஜல்லிக்கற்கள் ஒன்றோட ஒன்று உரசி ஸ்ப்ரிங் மேட்டர்ஸ், அதாவது மெத்த மாதிரி வைப்ரேஷன் அப்சர்வ் பண்ணிக்கும். அது மட்டும் இல்லாமல் ட்ரெயினோட மொத்த எடையும் ஒரே இடத்துல குவிக்காமல் லோட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதும் இந்த கற்கள் தான். அதனால தான் ட்ராக் புதையிறதில்ல. சரி, கற்களை கொட்டணும் முடிவு பண்ணிட்டா ஏன் ஜல்லிக்கற்களை யூஸ் பண்ணுறாங்க? பார்க்குறதுக்கு அழகாக இருக்க கற்களையோ இல்லைனா ஆற்று மணலில் இருக்க கூழாங்கற்களை யூஸ் பண்ணலாமேன்னு ஒரு டவுட் வரலாம். வளவளப்பான கற்களை போட்டால் ட்ரெயினோட அதிர்வுள்ள அந்த கற்கள் ஒன்றோட ஒன்று உரசி வலிக்கிட்டு போக ஆரம்பிச்சிடும். ஜல்லிக்கற்கள் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஷேப்பில் இருக்கும். அந்த கல்லுமே பார்த்திங்கன்னா எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தாலும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். சரி, ஜப்பானில் போகிற ஷின்கான்சென் புல்லட் ட்ரெயின் ட்ராக் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு கல்லை கூட பார்க்க முடியாது. அங்கே வெறும் கான்கிரீட்டால் செஞ்ச தண்டவாளங்கள் மட்டும்தான் இருக்கும். இது ஏன்? சாதாரண எலக்ட்ரிக் ட்ரெயின் அண்ட் டீசல் இன்ஜின் ட்ரெயினோட மேக்ஸிமம் ஸ்பீடே 100லேருந்து 130 கிலோமீட்டர் வேகத்தில் தான் இருக்கும். ஆனால் புல்லட் ட்ரெயின் 300லேருந்து 350 கிலோமீட்டர் வேகத்தில் போகக்கூடியது. இவ்வளவு வேகத்தில் போகும்போது ஒரு ஃபோர்ஸ் ஒன்று கிரியேட் ஆகும். அதாவது ட்ரெயினுக்கு அடியில் லோ ப்ரெஷர் ஒன்று உருவாகும். இதுக்கு பேர் தான் பெர்னாலிஸ் பிரின்சிபல்னு சொல்லுவோம். காற்று பயங்கரமாக நகரும்போது அந்த இடத்துல ப்ரெஷர் குறைஞ்சி பவர்ஃபுல்லான வேகம் ஒன்று உருவாகும். ஒரு பக்கம் ட்ரெயினோட வைப்ரேஷனால் கீழே இருக்கிற கற்கள் எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்கும். இன்னொரு பக்கம் வேக்கம் உருவானதுனால கீழே இருக்கிற கல் எல்லாம் மேக்னைட் மாதிரி உறிஞ்சி இழுக்கும். இதோட விளைவு 300 கிலோமீட்டர் வேகத்தில் அந்த கற்கள் எல்லாம் ட்ரெயினோட அடிப்பகுதியில் வந்து படும். இதைத்தான் நம்ம ஃப்ளையிங் பேலஸ்ட்னு சொல்லுவோம். ட்ரெயினோட அடிப்பகுதியில் ரொம்பவே டேமேஜ் ஆகும். புல்லட் ட்ரெயின் சென்சார் அண்ட் பிரேக் எல்லாம் ஃபெயிலியர் ஆக கூட சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விபத்துகள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் புல்லட் ட்ரெயின் ட்ராக்கில் கற்கள் இருக்காது. அப்போ இவ்வளவு அட்வான்ஸான கான்கிரீட் ட்ராக் இருக்கும்போது இந்தியன் ரயில்வேஸ் மட்டும் ஏன் இவ்வளவு கற்களை கொட்டி வச்சுருக்காங்கன்னு ஒரு கேள்வி வரும். முதல் காரணம் செலவு. சாதாரண கற்களை கொட்டி ட்ராக் போடுறதை விட இந்த கான்கிரீட் ட்ராக் போடுறது 4 மடங்கு செலவு வரும். இந்தியன் ரயில்வேஸ் தான் உலகத்தே 4வது மிகப்பெரிய நெட்வொர்க். சுமார் 68,000 கிலோமீட்டருக்கு மேலே ட்ராக் இருக்குது. இதுக்கெல்லாம் கான்கிரீட்டாக மாற்றணும் அப்படின்னா பல லட்சம் கோடி செலவாகும். 2வது ரீசன் மிக்ஸ்டு டிராஃபிக். ஜப்பானில் புல்லட் ட்ரெயின் போகிறதுக்குன்னு தனியாக ட்ராக் இருக்குது. அதில் சரக்கு ட்ரெயின் போகாது. ஆனால் இந்தியாவில் ஒரே ட்ராக்கில் பேசஞ்சர் ட்ரெயினும் சரக்கு ட்ரெயினும் போகும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், கான்கிரீட்டை விட கற்கள் தான் அதிகமாக எடையை தாங்கும். வேகமாக போகணும் அண்டு வெயிட் குறைவாக இருக்கணும் அப்படின்னா அது கான்கிரீட் தான் கரெக்டாக இருக்கும். இன்னொன்று, ஹெவி வெயிட்டுக்கு நார்மல் ட்ராக் தான் கரெக்டாக இருக்கும். சூப்பரில் சிம்பிளான கற்கள்னு நினச்சிட்டு போயிடும். ஆனால் அதுதான் ட்ரெயினோட மொத்த வெயிட்டும் தாங்குது. ஸோ நெக்ஸ்ட் டைம் ட்ரெயினில் போகும்போது இந்த கற்களை நோட் பண்ணுவீங்களா? கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி சயின்ஸ் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.